Krishna Hare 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 Rama Hare Rama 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 Hare சரி ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலியே சலாகயே சக்ஷமோம் மிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக ஸ்ரீ சைத்தன்ய மனோபீசிருஹாவினம் பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவபதிகம் ஏ கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜகத்பதே गोपीजा गोपिका कांता राधा कांता नमस्तुते अप्तहांचन गौरांगी राधे वृंदानेश्वरी स्वानो सुदेवी प्रियमानी हरिप्रिय वांच कल्पतराय कृप सिंधु ये वस पदिनानां भावनिये वैष्णव्यो नमो नमः जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम रामा हरे हरे ओम सत्य हरे कृष्णा வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நாம நேற்று வரைக்கும் 23வது அத்தியாயம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு 24வது அத்தியாயம், அதாவது பகவான் கிருஷ்ணர் மற்றும் சில பண்புகள், அந்த சாராம்சம் மூலியமாக நாம் இன்னைக்கு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. வீடியோ ஆன் பண்ணல. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சரி, நானே படிக்கிறேன், கொஞ்ச நேரம் படிக்கிறேன், அதுக்கப்புறமா முடிஞ்சா நீங்க படிக்கலாம். பபிதா மாதாஜி இருக்காங்களா? அத்தியாயம் 24, பகவான் கிருஷ்ணரை மற்றும் சில பண்புகள். பகவான் கிருஷ்ணரின் பல்வேறு வகையான சிறப்பு இயல்புகளை விளக்கிய பின்னர் ஸ்ரீல ரூப கோசாமி மேலும் பகவான் கிருஷ்ணரின் உன்னத எழில்களையும் குணங்களையும் கூறி, அவர் அணி செய்யப்பட்டவர், மகிழ்ச்சியுடையவர், இனிமையுடையவர், நம்பிக்கையுரியவர், உறுதி உடையவர், ஆளுமை உடையவர் என்று அவரை விளக்குகிறார். பகவான் கிருஷ்ணர் ஆடைகள் அணிவதில் வல்லவர் என்றும் தாராளமான மனமுடையவர் என்றும் கூறுகிறார். அதே மாதிரி அணி செய்யப்பட்டவர் சொல்றதுல ஏழைகளிடத்தும் கருணை, மேன்மை, வீரம், ஆர்வம், அதாவது தேர்ந்த ஞானம், வாய்மை என்னும் குணங்களில் ஒருவன் அணி செய்யப்பட்டவனாக இருந்தான் என்றால் அவன் சான்றோரின் என்று அழைக்கப்படுகிறான். இக்குணங்கள் எல்லாம் பகவான் கிருஷ்ணரின் கோவர்த்தன லீலையில் அவரிடம் வெளிப்பட்டன. அச்சமயம் பிருந்தாவன பகுதி முழுவதும் இந்திரனால் அது பொய் வைக்கப்பட்டு கனமழையினால் பாதிக்கப்பட்டது. முதலில் இந்திரனின் செயலுக்கு பழிக்கு பழி வாங்க அவனது சொர்க்கபுரியை அழிப்பேன் என்று பகவான் கிருஷ்ணர் கருதலானார். ஆயினும் பின்னர் தேவேந்திரன் மிக மிக சாதாரணமானவன் என்று அவர் எண்ணிய பொழுது தமது எண்ணத்தினை மாற்றிக்கொண்டு இந்திரனிடம் கருணை கொண்டார். பகவான் கிருஷ்ணரின் சீற்றத்தை எவராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆகையினால் அவர் இந்திரனை பழிவாங்குவதற்கு பதிலாக கோவர்த்தனகிரியை தூக்கி பிருந்தாவனத்தை காத்ததின் மூலம் தமது நண்பர்களுக்கு கருணை புரிந்தார். இப்ப நம்ம இந்த இடத்துல கோவர்த்தன மலையை பத்தி கொஞ்சம் படிப்போம். இப்ப கோவர்த்தன மலை, ஏன் அந்த மலையை கோவர்த்தன மலையா நம்ம சொல்லப்படுறாங்க, அது ஏதாவது விஷயம் தெரியுமா? கோவர்த்தன மலை, அந்த மலையோட புராணங்கள் தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தெரிஞ்சு சொல்லலாம். கோவர்த்தன மலையோட மகிமையா சொல்லுங்க, அதாவது உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே
ஹரே கிருஷ்ணா. சைலண்டா இருக்கீங்க. அதாவது சரி, நானே சொல்லிடுறேன். கோவர்த்தன மலையோட சின்ன ஒரு விளக்கம் பார்ப்போம். கோவர்த்தன மலை வந்து ஹைட் வந்து பாத்தீங்கன்னா, இப்போ வந்து அதிகபட்ச ஹைட்டே வந்து 80 அடி தான் இருக்கு. இப்போ உள்ள ஹைட் வந்து 80 அடி தான் இருக்கு. அதாவது பரிகிராமம் சொல்லப்படுறது பாத்தீங்கன்னா, நம்ம வந்து பரிகிராமம் பண்றது வந்து பாத்தீங்கன்னா, உள்புறம் வந்து பாத்தீங்கன்னா 13 கிலோமீட்டர் வரும். அதாவது 2வது பரிகிராம பகுதி வந்து 10 கிலோமீட்டர். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 23 கிலோமீட்டர் வந்து டோட்டலா வந்து அந்த கோவர்த்தன மலையோட சுற்றளவு கிரிவலம் வர்றது. அதாவது 23 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லப்படுது. அது கோவர்த்தன மலையில வந்து பாத்தீங்கன்னா, இப்ப ஐராவதத்தோட அந்த கால் பாதம், அப்புறம் இந்திரனோட கால் பாதம், இதெல்லாமே வந்து அந்த இடத்துல ரொம்ப அழகா வந்து தேவர்களோடது இதெல்லாம் இருக்கு. அதே மாரி அந்த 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 மலைய சுத்தி 108 குளங்கள் அப்ப இருந்தது. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா 52 குளங்கள் இருக்கு இப்போ. 50க்கு மேல இருக்கு இப்போ. அந்த அளவுக்கு குளம் இருக்கு. ஆனா பராமரிப்பு இப்பதான் கொஞ்சம் பராமரிப்பாங்க. நாங்க இதுக்கு முன்னாடி போம்போதெல்லாம் பராமரிப்பு இல்லாம தான் இருந்தது. இப்ப பரவால்ல. நல்லா பராமரிச்சு, நல்லா சுத்தப்படுத்தி வச்சிருக்காங்க. என்னன்னா, கோவர்த்தன மலைய வந்து பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா வந்து இவரு வந்து ஒரு நெறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போலாம். கோவர்த்தன மலையில வந்து பாத்தீங்கன்னா, அவரோட கோவர்த்தன மலை வந்து இருக்க சுருங்கிட்டே வரும். அந்த மலை வந்து பாத்தீங்கன்னா, அப்படியே சுருங்கிட்டே வரும். வேற ஒரு இடத்துல இருந்து கொண்டு வந்து திரும்ப இங்க வச்சு, திரும்ப வந்து பகவான் வந்து அத கொண்டு வரார். இத பத்தி தனி ஒரு கிளாஸே எடுக்கலாம். அந்த கோவர்த்தன மலைய வந்து சொல்றதுன்னா, அது தனி ஒரு கிளாஸே எடுக்கலாம். சோ அந்த அளவுக்கு அது உள்ள மகிமையான அந்த மலை அது. சோ அத சுத்தி பாத்தீங்கன்னா, ராதாகுண்டம் இருக்கு. சாமகுண்டம் இருக்கு. இதுல ரொம்ப சிறப்பு அது. ராதாகுண்டமும், சாமகுண்டமும் அதுல பரிகிராமம் முடிக்கிற இடத்துல கடைசியா லாஸ்ட் வந்து அதுதான் வரும். ராதாகுண்டத்துல தான் நாம ஆரம்பிச்சோம். அதே மாரி திருப்பி ராதாகுண்டத்திலேயே நம்ம முடிச்சோம். பக்கத்திலேயே சாமகுண்டம் இருக்கு. சில பேர் ராதாகுண்டத்துல குளிச்சுட்டு உடனே என்ன பண்ணுவோம், பக்கத்திலேயே சாமகுண்டம் இருக்கும். பக்கத்திலேயே இருக்கும். ஒரு சின்ன ஒரு காம்பவுண்ட் கூட கிடையாது. அப்படி தாண்டி போலாம். அந்த மாரி இருக்கும். சோ உடனே இங்க இருக்க பக்தர்கள் என்ன பண்றாங்க, ராதாகுண்டத்த தாண்டி டக்குனு போய் அந்த குளத்துல போய் சாமகுண்டத்துல போய் குளிப்பாங்க. அது மாரி குளிக்கக் கூடாது. ஏன்னா, அது ராதாகுண்டத்த முடிச்சுட்டு, அந்த குளத்த விட்டு வெளிய வந்து, திருப்பவும் சாமகுண்டத்துக்குள்ள அப்படி வரணும். நேர் வழியா வந்து குளிக்கணும். சோ அந்த அதோட சிறப்பு அதுதான் அது. அந்த மலைய வந்து பாத்தீங்கன்னா, அ ரொம்ப வந்து என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, நந்த மகாராஜா வந்து அந்த மலைய பத்தி ரொம்ப அழகா விளக்குறார். ஒரு முறை பாத்தீங்கன்னா, நந்த மகாராஜா கிரிஜாவாசிகள் கங்கையில நீராடும் பொருட்டு, கங்கை நதி உள்ள இடத்திற்கு செல்ல விரும்பினார்கள். அப்பொழுது அவர்கள் செயலை பகவான் கிருஷ்ணர் தடுத்து நந்த மகாராஜா அதாவது கிரிஜாவாசிகள வந்து மானசி கங்கை அப்படின்னு ஒரு கங்கை இருக்கு. இப்பவும் இருக்கு அந்த கங்கை. அந்த கங்கையில தான் நம்ம ரொம்ப அழகா வந்து லீலை பண்ணோம். அது கீர்த்தனம் பண்ணோம். ரொம்ப அழகா கீர்த்தனம்லாம் அங்க பண்ணோம். மானிச கங்கை சொல்லுவோம். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல நான் வந்து கங்கைய வர வைக்கிறேன். ரொம்ப அழகா அற்புதமா கங்கைய வர வைக்கிறார். வர வச்சு பகவான் வந்து அந்த இடத்துல வந்து எல்லாம் புனித நீராடுறாங்க. தாயே கங்கையே அங்கேயே வந்துட்டாங்க. வந்து அங்க வந்து இருக்காங்க. அதான் மானச கங்கைன்னு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கங்கைய. ஏன் அது வந்து நீங்களே கங்கை நதி உள்ள இடத்திற்கு சென்று நீராட வேண்டியதில்லை. இங்கு நீராடினாலே கங்கையே நீராடின பணம் உங்களுக்கு கிட்டும் அப்படின்றாரு. அதே மாரி இப்ப ஹரிதேவர் கோவில்னு அது உள்ள அந்த அந்த குளத்த சுத்தி அந்த மலைய சுத்தி பார்த்தீங்கன்னா, ஹரிதேவர்ன்னு சொல்லிட்டு ஒரு தீர்த்தம் இருக்கு. அதுவும் சக்கர தீர்த்தம் இருக்கு. அப்புறம் சுகவேஸ்வர் மகாதேவர் மந்திர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. பிரம்மகுண்டம் இருக்கு. லட்சுமி நாராயண கோவில் இருக்கு. இது மாரி பண்ணா தானக்கட் சொல்லுவாங்க. தானக்கட். அப்புறம் அன்ன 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 ஸ்ருட் சத்திரம்னு ஒண்ணு இருக்கு. அதே மாரி பார்த்தீங்கன்னா, ஆணிவேர் கிராமம்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல தான் நெறைய கோமாதாலாம் நெறைய வந்து பசுமாடுகள் எல்லாம் வளர்ப்பாங்க. அங்க நெறைய பேருக்கு நம்ம வந்து அதாவது பசுமாட்டுக்கு தேவையான தானியங்கள்லாம் குடுக்கலாம். அந்த தானியங்கள் குடுக்குறது, புல்லு குடுக்குறது, வைக்கோல் குடுக்குறது அந்த மாரிலாம் பண்ணுவாங்க. அப்புறம் கௌரி குண்டம், கோவிந்த குண்டம் அது மாரி ஏகப்பட்ட சாமதாதா ஆதியத்திரி, அப்புறம் பைதா இந்த மாரி ஏகப்பட்ட அந்த மலைய சுத்தி அவ்ளோ விஷயங்கள் நெறைய இருக்கு. அந்த கோவில்ல 23 கிலோமீட்டர் தான் பேருக்கு. அந்த கோவர்த்தன மலைய சுத்தி வர்றதுக்கு. ஆனா பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஒரு கோயில வந்து போய் போய் பார்க்கறதுக்கே ரொம்ப இதா இருக்கும். இப்ப நாம வந்து டூர் மாரி போனதுனால, யாத்ரா மாரி போனதுனால,
ஒரு குறிப்பிட்ட டைம் எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்றதுனால என்ன பண்ணுவாங்க, அந்த மலையை மட்டும் சுத்திட்டு ரொம்ப ஃபாஸ்டா வந்துட்டு சாமகுண்டத்து ராதா குண்டத்துலயும் குளிச்சுட்டு அப்படியே வந்து ஸ்நானம் பண்ணிட்டு அப்படியே பஸ்ல ஏறிடுறாங்க. அங்கிருந்து கொஞ்சம் தூரம் ஒரு 1.5 கிலோமீட்டர் நடந்து போனா பஸ் நிக்கிற இடம் இருக்கும். அங்க போய் ஏறிட்டு வந்துடுறோம். ஸோ ஆக்சுவலா வந்து அந்த மாதிரி பண்றதோட நம்ம தனியா தனியா போயிட்டு வந்து ஒரு ஒரு அதாவது அந்த 23 கிலோமீட்டர் வந்து ரொம்ப ஈஸியா நடந்து போயிடலாம். ஒரு ஒரு கோவில்ல போய் அங்க போய் அது அந்த அந்த கோவிலோட விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அங்க கரெக்டா நாமும் ஒரு 2, 3 ரவுண்டு ஜபம் பண்ணிட்டு பொறுமையா போனோம்னா ஒரு 4 நாள் வரைக்கும் அந்த கோவர்த்தன மலை சுத்தி வரலாம். இப்போ ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு 2 கோவில் 3 கோவில் பார்த்துட்டு அப்படியே நடந்து இன்னொரு அப்புறம் 4 கோவில் 10 கோவில் பார்த்துட்டு அதுவே டைம் போயிடும். ஏன்னா எல்லா இடத்துலயும் போனா அங்கங்க கொஞ்ச நேரம் ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் ஒரு கோயில்ல இருந்து ஜபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த கோயிலுக்கு போகணும். அப்ப நடக்கிறதும் தெரியாது. இதே ஒரு 4 நாள் ஆயிடும் கிரிவலம் சுத்துறது. ரொம்ப அற்புதமா இருக்கும். ஏன்னா அந்த அந்த கோவர்த்தன மலைய பிருந்தாவனத்துல போனா அப்புறம் வந்து யமுனா இருக்கு. யமுனாலாம் பார்க்கணும். அப்புறம் பகவான் காளிங்கல் பண்ண இடம்லாம் இருக்கு. ரொம்ப சிறப்பான இடம். ஸோ அந்த இடம்லாம் வந்து நம்ம வந்து நடந்தே போய் நம்ம அதெல்லாம் தரிசிக்கலாம். ரொம்ப ரொம்ப இது பண்ணுது இல்லைங்களா? சரி. ஏன் சொல்ல வரேன்னா, கோவர்த்தன மலையோட சிறப்பு வந்து இங்க வந்து பகவான் ரொம்ப அழகா வந்து இது யாரால வந்தது? இந்திர பகவானால வந்த விஷயங்கள் இது. இல்லைங்களா? அது அணி செய்யப்பட்டவர் என்று. மகிழ்ச்சியுடையவர். ஒருவன் எப்பொழுதுமே நல்லுணர்வோடும், புன்னகையோடும் காணப்பட்டால் அவனை மகிழ்ச்சியுடையவன் என்று கருதலாம். இக்குணமானது பகவான் கிருஷ்ணன் கம்சனின் யோகசாலையில் தோன்றிய போது அவரிடம் வெளிப்பட்டது. செந்தாமரை விழியுடன் பகவான் கிருஷ்ணர் மல்யுத்த வீரர்களுடைய மரியாதை மிக்கவராக நடந்து சென்று அவர்களை உறுதியுடன் பார்த்தார். அவர்களுக்கு அவர் செடி கொடிகளை அழிக்கும் ஒரு யானையை போல காட்சி அளித்தார். அவர்களுடன் உரையாடும் பொழுது அவர் புன்னகை பூத்த முகத்தினராக இருந்தார். இவ்வாறு அவர் மலர்ந்த மல்யுத்த வீரம் மிக்கவராக நின்றார். இளமையுடையவர். ஒருவனது குணநலன்கள் சிறப்பாகவும் விரும்பத்தக்கதாகவும் இருந்தால் அவனை உடையவன் எனலாம். பகவான் கிருஷ்ணர் இனிமையான சுபாவத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு ஸ்ரீமத் பாகவத்தில் பின்வருமாறு விளக்கப்படுகிறது. ஒரு நாள் பகவான் கிருஷ்ணர் ராதா ராணியை எதிர்பார்த்து யமுனை நதிக்கரையில் காத்திருந்த பொழுது கடம்ப மலர்களால் ஆன மாலை ஒன்றனை கட்டத் தொடங்கினார். அப்பொழுது ராதாராணி அங்கு வந்தாள். அவளை கண்டதும் பகவான் கிருஷ்ணர் அதாவது ராதாராணி இனிமையுடன் நோக்கினார். அதாவது நம்பிக்கையுரியவர். எவன் ஒருவன் எல்லா சூழ்நிலைகளையும் நம்பத்தகுனாக இருக்கின்றானோ அவன் நம்பிக்கை உரியவன் ஆவான். பகவான் கிருஷ்ணன் நம்பகத்தன்மை அவர் அசுரர்கள் கூட நம்பினார்கள் என்று ரூபகோசாமி கூறுகிறார். சரியான காரணமின்றி பகவான் கிருஷ்ணரை தாங்களை தாக்க மாட்டார் என்பதில் அசுரர்கள் உறுதியுடன் இருந்தனர். அதனால் நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் அவர்கள் தங்கள் வீட்டு கதவுகளை திறந்து வைத்து வாழ்ந்தனர். அசுரர்களிடம் அச்சமுடையவராக இருந்த போதிலும் தேவர்கள் பகவான் கிருஷ்ணரை தம்மை காப்பார் என்று நம்பிக்கையுடன் இருந்தனர். ஆகவே ஆபத்துக்களிடம் அவர்கள் கேளிக்கையின் ஈடுபட்டிருந்தனர். வேதங்களில் உள்ள சமய சடங்குகளை செய்தவர்கள் பகவான் கிருஷ்ணர் நம்பிக்கை மற்றும் பக்தியை மட்டுமே ஏற்றுக்கொள்வார் என்று நம்பியதால் அவர்கள் பகவான் கிருஷ்ணர் உணர்வில் ஈடுபட்டு அனைத்து கவலைகளிலிருந்து விடுபட்டனர். அதாவது தேவர்களிடமிருந்து நாகரிகமற்ற மனிதர்கள் வரை அனைவருமே பரமபுருஷ பகவானின் காரணமற்ற கருணை ஒன்றினை மட்டுமே நம்ப முடியும் என்று கூறலாம். உறுதி உடையவர். பகமான சூழ்நிலையை கூட சிறிதும் அதாவது துன்புறாது இருப்பவன் உறுதி உடையவன். இந்த உறுதியானது பகவான் கிருஷ்ணரின் அனாசூரனை தண்டித்த பொழுது அவரிடம் வெளிப்பட்டது. அனாசூரனுக்கு பல கரங்கள் இருந்தன. பகவான் கிருஷ்ணர் அக்கரங்களை ஒன்றின் பின் ஒன்றாக வெட்டி தள்ளினார். இந்த அனாசூரன் சிவபெருமான் மற்றும் துர்க்கையின் மிக சிறந்த பக்தன் ஆவான். அதனால் அசுரனை தண்டித்ததனால் சிவபெருமானும் துர்க்கையும் அவர் மீது சினம் கொண்டனர். ஆனால் பகவான் கிருஷ்ணர் அதனை பொருள்படுத்தவில்லை. ஆளுமை உடையவர். எல்லோருடைய மனங்களையும் ஈர்ப்பவன் ஆளுமை உடையவன் ஆவான். பகவான் கிருஷ்ணரின் ஆளுமையும் பொறுத்த மட்டில் ஸ்ரீமத் பாகவதம் 10வது காண்டம்
மூன்றாவது அத்தியாயம் 13வது ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணரை பற்றி சுகதேவ கோசாமி பரிசித்து மன்னரிடம் இவ்வாறு கூறுகிறார். அன்புமிக்க மன்னவா, பகவான் கிருஷ்ணர் மல்யுத்த வீரர்களுக்கு ஒரு வஜ்ராயுதமாகவும், சாதாரண மனிதனுக்கு பேரழிவில் மிக்கவராகவும், இளைமங்கையருக்கு மன்மதனாகவும், ஆயர்குல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பரம அரசராகவும், அவரது தாய் தந்தரியான யசோதைக்கும் நந்த மன்னருக்கும் ஒரு குழந்தையாகவும், வேதங்களின் மன்னனாகவும், கம்சனுக்கு யமனாகவும், அதாவது மந்தமதி உடையவர்களுக்கும் மூடர்களுக்கும் அசையாத கல்லாகவும், யோகிகளுக்கு பரம முழு மெய்ப்பொருளாகவும், விஞ்ஞானிகளுக்கு முழுமுறு கடவுளாகவும் இருக்கின்றார். இவ்வாறான ஆளுமையுடன் பகவான் கிருஷ்ணர் தமது மூத்த சகோதரர் பலராமருடன் கம்சனை யாகசாலையில் தோன்றினார். அனைத்து ரசங்களின் உறைவிடமாக திகழும் பகவான் கிருஷ்ணர் கம்சனின் யாகசாலையில் இருந்த பொழுது அவரோடு பல்வேறு ரசங்களை தொடர்புடையவர்களுக்கு அவர் பல்வேறு விதமாக காட்சியளித்தார். ஒவ்வொருவருக்கும் அவரோடு வைத்திருக்கும் உறவிற்கேற்ப அவர் காட்சியளிக்கிறார் என்று கீதை குறிப்பிடுகிறது. சில சமயம் அறிஞர்கள் சிலர் ஆளுமையுடைமை என்பதற்காகத்தான் புறக்கணிக்கப்படுவதை தாங்க முடியாதவன் என்று பொருள் கூறுகின்றனர். கம்சன் நந்த மகாராஜாவை அவமதித்த பொழுது பகவான் கிருஷ்ணரிடம் இந்த இயல்பு வெளிப்பட்டது. வாசுதேவர் கம்சனை கொல்லும்படி பகவான் கிருஷ்ணரை துணையை வேண்டினார். அப்பொழுது ஒரு பரத்தை போல் கம்சனை ஆரோடன் பார்த்து கொண்டிருந்த பகவான் கிருஷ்ணர் அவன் மீது திடீரென்று பாய்ந்து தாக்குவதற்கு தம்மை தயார்படுத்திக் கொண்டார். ஆடைகள் அணிவதில் வல்லவர், தன்னை அதாவது அணிமணிகளை நன்கு அலங்கரித்துக் கொள்வதில் ஆர்வம் உடையவன், அதாவது லீலாதன் என்று அழைக்கப்படுகிறான். குணமாவது பகவான் கிருஷ்ணன் இரு வகைகளில் காணப்பட்டது. சில சமயம் அவர் ராதாராணியை பல்வேறு சின்னங்களுடன் அலங்காரம் செய்வார். சில சமயம் அவர் அரிஷ்டகசூரன் போன்ற அசுரர்களை கொல்வதற்கு முன் தனது இடுப்பில் உள்ள அரக்கச்சினை இறுக்கி கட்டுவதில் கவனம் செலுத்துவார். தாராளமான மனமுடையவர், தன்மையை தயங்காத பிறருக்கு அளிப்பவர்கள் தாராளமான மனமுடையவர்கள் என்று அழைக்கப்படுகின்ற பகவான் கிருஷ்ணனை விட தாராளமான மனமுடையவர் எவரும் இல்லை. ஏனென்றால் அவர் தம்மை முற்றிலும் தமது பக்தரிடம் ஒப்படைக்க எப்பொழுதும் தயாராகவே இருக்கின்றார். பக்தன் அல்லாத ஒருவனிடம் கூட பகவான் சைத்தன்யரின் வடிவில் இருந்து பகவான் கிருஷ்ணர் தம்மை ஒப்படைத்து அவனுக்கு விடுதலை அளிக்கிறார். பகவான் கிருஷ்ணர் ஒருவரையும் சாராதவராக இருந்த போதிலும் அவரது காரணமற்ற கருணையினால் தர்ம தேசம் போன்ற பெறுவருக்கு அவர் கர்க்க முனிவராய் சார்ந்திருந்தார். போர்க்கலையை பயில்வதற்காக யோகியை சார்ந்திருந்தார். அறிவுரை கூறுவதற்கு அவர் நண்பர் உத்தவரை சார்ந்திருந்தார். ஹரே கிருஷ்ணா. இங்க தாராள மனமுடையவர் ரொம்ப அழகா படிச்சோம். ஆடை அணிவதில் வல்லவர், அதாவது ஆடை ரொம்ப அலங்கார பிரியர் சொல்லுவாங்க. அதாவது கிருஷ்ணா புக்ல பாத்தீங்கன்னா சில பிரபுபாதா அதுக்கு ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். பகவான் இப்படி எல்லாம் அதாவது அவருடைய ஆடை அலங்காரம் எல்லாம் பண்ணுவாரு அப்படின்னு. ரொம்ப அலங்கார பிரியர் பகவான். கையில எப்பவுமே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா மருதாணி வச்சுப்பாரு, கை கால் எல்லாம் வச்சுப்பாரு. ரொம்ப வித்தியாசமா இருப்பார் அவருடைய. அது சில பிரபுபாதா ரொம்ப அழகா அதுல வர்ணிச்சிருப்பார் அந்த புக்ல. ரொம்ப அற்புதமா இருக்கும். அதே மாதிரி ஆளுமை உடையவர், அது உறுதி உடையவர், நம்பிக்கை உரியவர், அதாவது எப்பவுமே இளமையாவே இருப்பார். அது தோற்றம் பாத்தீங்கன்னா கூட அதாவது அவர் கொள்ளு பேரெல்லாம் பார்த்தாரு. கொள்ளு பேரை பார்த்தா கூட பாத்தீங்கன்னா கூட அப்பவும் இளமையா தான் இருப்பார் அவர். அது ஒரு கதையோட உண்டு. அது நம்ம லாஸ்ட் டைம் ஆல்ரெடி படிச்சோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, அத்தியாயம் 25 பகவான் கிருஷ்ணரின் பக்தர்கள். அந்த ஸ்தானத்துல நம்ம இதை படிப்போம். யாராவது படிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்தா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் இல்லையா? நானே படிச்சுட்டுமா? எத்தனை பேர் இருக்கிறோம்? 6 பேர் தான் இருக்கும். ஹரே கிருஷ்ணா. பகவான் கிருஷ்ணர் பக்தர்கள். பகவான் கிருஷ்ணர் உணர்வில் எப்பொழுதும் ஆழ்ந்திருப்பவன் பகவான் கிருஷ்ணரின் பக்தன் ஆவான். பகவான் கிருஷ்ணருக்கு பிரித்தளிக்கப்பட்ட உன்னத குணங்கள் அனைத்தும் பகவான் கிருஷ்ணரின் பக்தரிடமிருந்து காணப்படுகின்றன என்று கோசாமி கூறுகிறார்.
பகவான் கிருஷ்ணரின் பக்தர்கள் இருவகைப்படுவர். விண்ணுலகிற்கு உயர்வு பெற வேண்டும் என்பதற்காக பக்தி தொண்டு செய்பவர்கள் ஒரு வகை. பக்தி தொண்டின் நிறைவு நிலையில், அதாவது நிலையில் ஏற்கனவே இருப்பவர்கள் மற்றொருவர் வகை. பகவான் கிருஷ்ணரிடம் ஈடுபாடு கொள்ளும் நிலை எய்த பெற்றும் உலகில் தடை நீக்கம் செய்திருக்கும் ஒருவன் கடவுள் உலகிற்கு நுழைவதற்கு தகுதியுடனாக இருக்கின்றான் என்றால் அவன் சாதகன், அதாவது எனப்படுவான். சாதகன் என்றால் பகவான் கிருஷ்ணர் உணர்வில் பக்தி தொண்டினை வளர்ப்பவன் என்று பொருள். இது போன்ற பக்தரின் விளக்கம் ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 2ஆம் அத்தியாயம் 46வது ஸ்லோகத்தில் காணப்படுகின்றது. இதில் முழுமுறு கடவுளிடம் மாறா அன்பு உடையவராகவும், பகவான் கிருஷ்ணர் பக்தரிடம் நட்புடனாகவும், பரம மக்களிடம் இரக்கமுடையவனாகவும், பக்தி தொண்டு நிலைக்கு அவர்களை உயர்த்துவனாகவும், அவபக்தர்களாக ஈடுபட்டிருக்கிறவனாகவும் ஒருவன் இருக்கின்றான் என்று கொள்வோம். அவன் பக்தி தொண்டினை வளர்க்கும் நிலையில் இருப்பவனாக கருதப்படுகிறான். பகவானின் லீலைகளை கேட்கும் பொழுது ஒருவன் கண்ணீர் வடித்தால் அவனது கண்ணீரால் உலக வாழ்க்கையில் கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பு அணைக்கப்படுகிறது என்று புரிந்து கொள்ளப்படுகிறது. அவனிடம் உடல் நடக்கம், மயிர்கூச்சம் அதை ஏற்படுது என்றால் அபக்தன் நிறைவு நிலையினை நெருங்கி கொண்டிருப்பான் எனலாம். பக்தி தொண்டினில் வளர்க்கும் அதற்கு எடுத்துக்காட்டாக இருப்பவர் வில்வமங்கு தாகூர் ஆவார். ஒருவன் பக்தி தொண்டு செய்வதில் சோர்வடையாமல் எப்பொழுதும் பகவான் கிருஷ்ணனுடைய செயல்களில் ஈடுபடுவனாகவும், பகவான் கிருஷ்ணனுடைய உறவில் தொடர்ந்து உன்னத சுவையை அனுபவிப்பனாகவும் இருந்தான் என்றால் அவன் நிறைவுடையவனாவான். இந்த நிறைவு நிலையானது இரு வழியில் அடையப்படுகிறது. பக்தி தொண்டில் படிப்படியாக வளர்ச்சி பெறுவதன் மூலம் இந்த நிலையினை எய்தலாம், அல்லது பக்தி தொண்டினை விளக்கமுற செய்வனாக இருப்பினும் பகவான் கிருஷ்ணரின் காரணமற்ற கருணையினால் ஒருவன் நிறைவுடனாகலாம். ஸ்ரீமத் பாகவதம் 3ஆவது காண்டம் 15ஆம் அத்தியாயம் 25வது ஸ்லோகத்தில் தொடர்ந்து பக்தி தொண்டு செய்ததின் மூலம் நிறைவு நிலை எய்த பெற்ற ஒரு பக்தனை பற்றி விளக்கம் பின்வருமாறு காணப்படுகின்றது. உலக வாழ்வில் ஆணவத்திலிருந்து விடுதலை பெற்ற ஒருவன் அல்லது சித்தி கைரவ பெற்ற யோகி வைகுண்ட லோகம் ஆகிய இறை உலகில் நுழைவதற்கு ஆகின்றனர். அவ்வாறான யோகி பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை தொடர்ந்து கடைபிடித்தால் மகிழ்ச்சியுடன் ஆகிறான். அதன் மூலம் அவன் பரமபுருஷ பகவானின் தனி கருணையால் எய்த பெறுகிறான். யமராஜன் அவன் அருகில் வரவும் அஞ்சுகிறான். ஆகவே வளர்ச்சி பெற்ற பக்தி தொண்டின் ஆற்றலை குறிப்பாக பக்தர்கள் அனைவரும் ஒன்றாக கூடி முழுமுறு கடவுளின் லீலைகளை பற்றி பேசும் பொழுது உண்டாகும் சக்தி எத்தனமையாது என்று நம்மால் கற்பனை செய்ய முடியும். அபக்தர்கள் மெய்மருந்த பேரானந்தம் எய்த பெற்றவர்களாக தமது உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகின்றனர். பல உன்னத அடையாளங்கள் அவர்கள் உடல்களில் தோன்றுகின்றன. பக்தி தொண்டில் வளர்ச்சி அடைய விரும்புவர்கள் இது போன்ற பக்தர்களின் காலடிகளை பின்பற்ற வேண்டும். சிறந்த பக்தர்களின் முன்பு விழுந்து வணங்காமல் ஒருவராலும் பக்தி தொண்டில் நிறைவு நிலை எழுத முடியாது என்று பிரகலாத மன்னர் கூறுகிறார். மகாமுனிவர்களை மார்க்கண்டேய ரிஷி போன்றவர்கள் பக்தி தொண்டின் நிறைவு நிலையினை பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை நிறைவேற்றுவதன் மூலம் எய்த பெற்றனர். பகவானின் காரணமற்ற கருணையில் பக்தி தொண்டில் நிறைவு நிலையினை ஒருவன் எய்த முடியும் என்பது பற்றி ஸ்ரீமத் பாகவதத்தில் அந்தணருக்கு அவர்தாம் அனைவரையும் எஞ்சனானம் செய்து பகுதியில் விளக்கப்படுகிறது. அந்தணர்களின் மனைவியரை பகவான் கிருஷ்ணர் கருணையினால் கடவுள் மீது மெய்மருந்த காதலை உடனே எய்த பெற்றவனுக்கு கண்டவுடன் அந்த அந்தணர் கூறினார், என்ன ஆச்சரியம்! இப்பெண்கள் அஞ்ஞான சாபவிதம், அதாவது விதம் அணிவது போன்ற உபநய சடங்குகளை செய்வதில்லை, குருகுல வாழ்க்கை வாழ்வதில்லை, பிரம்மச்சாரி விரதம் பின்பற்றுவதில்லை, எந்த ஒரு தவமும் செய்ததில்லை, வைதிக சடங்குகளை கவனித்து அவற்றின் அறிவு கைவிட பெற்றவர்கள் இல்லை,
இருந்தும் இவர்கள் மாபெரும் யோகியின் அடைவதற்கு விரும்பும் கிருஷ்ணரின் கருணையில் மிக எளிதாக எய்த பெற்றிருக்கின்றனர். பல்வேறு சடங்குகளை செய்து அந்தணர்களான நம்மால் எழுத முடியாது அந்த நிலையினை இந்த பெண்கள் எய்த பெற்றவராக. என்ன இது விந்தை! இது போன்றது ஒரு கூற்று நாரதரால் சுகதேவ கோசாமியிடம் கூறப்படுகிறது. போற்றதுக்குரிய சுகதேவ கோசாமியே, நீர் குருகுல வாழ்க்கை வாழ்வதற்கு எந்த ஒரு சிரமமும் ஏற்பட்டதில்லை. இருந்தும் நீர் உன்னத ஞானத்தின் உயர்நிலை எய்த பெற்றிருக்கிறீர். கடுமையான தவங்கள் செய்து கஷ்டப்பட்டது இல்லை. இருந்தும் என்ன ஆச்சரியம்! முழுமுறு கடவுளின் அன்பு என்னும் மிக உயர்ந்த நிறைவு நிலையினை நீர் எய்த பெற்றிருக்கிறீர். சுகதேவ கோசாமியின் எஞ்சனம் அதை செய்த அந்தணர்களின் மனைவியரையும் முழுமுறு கடவுளின் கருணையினால் நிறைவு நிலை எய்த பெற்ற பக்தர்கள் மிக சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. இது நம்ம லாஸ்ட் டைம் ஒரு ஸ்டோரி மூலியமா நம்ம படிச்சோம் இல்லைங்களா? பகவானுடைய பக்தர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இது ஸ்ரீமத் பகவத்கீதையிலே பகவான் சொல்றார். ராஜ குவியத்தை சொல்றார். என்னுடைய அனநிய பக்தர் தான் சொல்ற குறிப்பிடுறார். அந்த என்னுடைய அனநிய பக்தர்களுக்கு அவங்களுக்கு கடமையே கிடையாது. எந்த ஒரு கடமையே கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா அனநிய பக்தர்களுக்கு. இப்ப அது போலதான் பாத்தீங்கன்னா ஒரு கோபர் என்ன பண்றாரு, அவர் வீட்டுல ஒரு எருத வளர்க்கிறார். ஒரு எருது வளர்க்கிறார். எரும மாடை வளர்க்கிறார். அந்த எரும மாடை வளர்க்கும் போது பாத்தீங்கன்னா அது கன்று குட்டி போட்டுக்குது. அதுக்கு இது பண்ணும். ஆனா இவர் என்ன பண்றாரு, அந்த கோபர் என்ன பண்ணி எப்பா எனி டைமே பகவான் கூடயே இருப்பார். எனி டைம் பகவான் கூடயே இருப்பார் அவர். அப்போ அந்த பக்கத்து இருக்கவங்க அங்க சுத்தி இருக்கவங்க எல்லாம் சொல்லுவாங்க, இவன் என்ன இந்த குட்டி போட்ட மாடை ஒரு இடத்த கட்டி போட்டிருக்கான், குட்டியை ஒரு இடத்த கண்ணுக்குட்டியை கட்டி போட்டு இவன் பாட்டுன்னு எங்கேயோ வெளியே போயிட்டானா, அது ரெண்டும் கத்தியும் கிடக்குதுங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரோட்ல போறவங்க வரவங்க எல்லாம் கேள்வி கேட்கறாங்க, திட்டுறாங்க அவனை. அப்போ அந்த மாடு என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய குட்டிக்கு பால் கொடுத்தா ஆகணும் இல்லைங்களா? அந்த பால் அதுவா கறந்து கீழே கொட்டி அது குட்டி எங்க இருக்கோ அது கிட்ட கரெக்டா அந்த பால் போய் அதை அது சாப்பிடுது, நக்கி குடிச்சிட்டு அது கொஞ்சம் ஆசோசனமா ஆகுது. சோ இதெல்லாம் மக்கள் பாக்குறாங்க. பார்த்துட்டு அங்க உள்ள ஒரு முனிவர் கிட்ட சொல்றாங்க, இவன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கானே, இது பாவம் இல்லையா? நம்ம வீட்டுல உள்ள ஒரு பால் பாத்திரத்துல பால் பொங்குனாவே கொட்டி கீழே போனாவே அபசகுனம் சொல்றோம், பாலை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம். ஸோ இந்த மாட்டோட இந்த மாதிரி தாயும் கன்றையும் பிரிச்சு வச்சுட்டு அந்த பாலை வேற வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். இந்த மாதிரி இவன் எங்கேயோ போய் நிற்கிறான், போய் கிருஷ்ண வீட்டுல போய் உட்காந்துக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞானி கிட்ட சொல்றான். அந்த ஞானி சொல்றார், பகவானுடைய பக்தர்கள் அவங்களுக்கு எந்த ஒரு கடமையே கிடையாது. பகவான் மேல நம்பிக்கை உள்ளவன் பாத்தீங்கன்னா பகவான் மேல மட்டும்தான் அவன் போக்கஸ் இருக்கும். தன்னுடைய குடும்பத்து மேலேயோ தன்னுடைய சமுதாயத்து மேலேயோ தன்னுடைய உடல் மேலேயோ எந்த ஒரு எண்ணமே இருக்காது. முழுக்க முழுக்க பகவானு தான் நம்பின்னு இருப்பாங்க. ஏன்னா பகவானுக்கு தெரியும் அந்த பசுமாட்டு அந்த எரும மாட்டுக்குள்ளேயும் பகவான் இருக்கார், அந்த கன்றுக்குட்டியிலையும் பகவான் இருக்கிறார், எல்லா இடத்துலயும் பகவான் இருக்காரு, பகவானுக்கு தெரியும். ஆனா நம்மளுடைய கடமையை நாம கரெக்டா செய்யணும் அப்படின்னு சொல்லி அதான் இந்த இடத்துல ரொம்ப அழகா குறிப்பிட்டிருக்காங்க இல்லைங்களா? அதே சரி. நித்திய நிறைவு. பகவான் கிருஷ்ணருக்கு இணையான முடிவிலா ஆனந்த வாழ்க்கை எய்த பெற்றது நமது உன்னத அன்பு தோன்றினால் பகவான் கிருஷ்ணரை ஈர்க்கும் வல்லமை, அதாவது இவரை பெற்றவர்கள் நித்திய நிறைவுடையவராக ஆவார். இதற்கு கூறிய சரியான பதம் நித்திய சித்தர்கள் என்பதாகும். நித்திய சித்தர்கள் நித்திய பக்தர்கள் என்று இரு வகையான உயிர்கள் உள்ளனர். இவர்கள் இருவருக்கும் இடையிலான வேறுபாடு என்னவென்றால், நித்திய சித்தர்கள் எந்த விதமான மருதியுமின்றி எக்காலத்துக்கும் பகவான் கிருஷ்ணரும் உணர்வோடுவனாக இருக்கின்றனர். ஆனால் நித்திய பக்தர்கள் என்னும் நித்தியமாக பந்தப்பட்டிருக்கும் ஆத்மாக்களோ பகவான் கிருஷ்ணரான தனது உறவினை மறந்து போனவர்களாக இருக்கின்றனர். நித்திய சித்தர்களை பற்றி பத்ம புராணத்தில் முழுமுறு கடவுள் மற்றும் சத்யபாமா தேவியின் சரிதத்தை கூறும் பகுதியில் விளக்கப்படுகின்றது. அதில் பகவான் சத்யபாமாவின் கூறுகிறார், அன்புக்குரியவளே,
நான் பிரம்மதேவன் மற்றும் தேவர்கள் கேட்டுக்கொண்டபடி இப்பூமியில் அவதரிக்கின்றேன். எதுகுலத்தில் பிறந்திருக்கும் அனைவரும் எனது நித்திய துணைவர்கள் ஆவார். அதனால் எனது துணைவர்கள் என்னிலிருந்து வேறானவர்கள் நீ ஒருபோதும் கருதக்கூடாது. அவர்கள் எனது அம்ச விரிவுகளாவர். எனவே அவர்களை என்னை போல் சக்தி உடையவர்கள் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களின் உன்னத குணங்களின் காரணமாக எனக்கு அவர்கள் மிக மிக அன்புடையவர்களாகின்றனர். அதே போல அவர்களுக்கு நான் மிக மிக அன்புடையனாவேன். பகவான் கிருஷ்ணர் அவரது துணைவர்களுடன் இப்பூமியில் இருக்கும் பொழுது செய்த லீலைகளை பற்றி கேட்கையில் எவன் ஒருவன் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றானோ அவன் நித்திய நிறைவுடையவன் எனப்படுகின்றன. ஸ்ரீமத் பாகவதம் 10வது காண்டம் 14ஆம் அத்தியாயம் 32வது ஸ்லோகத்தில் இக்கூற்று காணப்படுகிறது. நந்தகோபர் மற்றும் பிருந்தாவன வாசிகள் பிற ஆயர்கள் என்ன அதிர்ஷ்டம் செய்தார்களோ, அதாவது பரபிரம்மனை முழுமுறு கடவுள் உண்மையில் அவர்கள் நெருங்கிய நண்பராக இருக்கின்றனர். இதே போன்றதொரு கூற்று ஸ்ரீமத் பாகவதம் 10வது காண்டம் 36ஆம் அத்தியாயம் 10வது ஸ்லோகத்தில் காணப்படுகிறது. பகவான் கிருஷ்ணர் கோவர்த்தனகிரியை தூக்கிய பொழுது அவரது பாதுகாப்பில் இருந்த அயர்கள் மிக்க ஆச்சரியமுற்று நந்த மன்னரிடம் சென்று போற்றது கூறி, நந்தரே, பகவான் கிருஷ்ணர் மீது நாங்களும் எங்கள் மீது கிருஷ்ணரும் ஏன் இத்துணை பற்றுவராக இருக்கின்றோம்? அவர் தான் எல்லோரிடம் இருக்கும் பரமாத்மாவா? ஆயர்கள் மற்றும் யாதுகுலத்தை சேர்ந்த பிருந்தாவனவாசிகள் துவாரகாபுரியின் சேர்ந்தவர்களும் பகவானின் நித்திய சித்த பக்தர்கள் ஆவார். பகவான் இப்பூமியில் அவரது காரணமற்ற கருணையினால் அவதரிப்பது போல் அவரது லீலைகளுக்கு துணை செய்வதற்காக இப்பக்தர்களுக்கு இங்கு வருகின்றனர். அவர்கள் சாதாரண உயிர்களோ அல்லது பந்தப்பட்ட ஆத்மாக்களோ அல்ல. அவர்கள் நித்திய முக்தர்கள், முழுமுறு கடவுளின் துணைவர்கள் ஆவார். இப்பூமியில் பிறக்கும் பொழுது பகவான் கிருஷ்ணர் சாதாரண மனிதனாக கடந்து கொள்வதை போல் அலுகுலத்தில் சேர்ந்தவர்களுக்கும் பிருந்தாவன வாசிகளுக்கும் கூட சாதாரண மனிதர்களாக போற்ற செயல்படுகின்றனர். அவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்லர். அவர்கள் பகவான் கிருஷ்ணரை போல விடுதலை பெற்றவர்கள். பத்ம புராணம் உத்தரகாண்டத்தில் பகவான் ராமச்சந்திரமூர்த்தி பரதனுடன், அதாவது சங்கரேஷன் அம்ச பிரிவு விரிவுன்னு சொல்லப்படுது, பரதனுடன் அம்ச பிரிவு இப்பூமியில் அவதரித்தது போல யாதுகுலத்தை சேர்ந்தவர்களும் பிருந்தாவன ஆயர்களும் பகவான் கிருஷ்ணரின் உன்னத லீலைகளை பங்கு கொள்வதற்காக அவருடன் இங்கு அவதரிக்கின்றனர். பரமபுருஷ பகவான் அவரது நித்திய உறவிடத்திற்கு திரும்பி செல்லும் பொழுது அவரது துணைவர்களும் அவரவர் இடங்களுக்கு திரும்பி செல்கின்றனர். அதனால் இந்த நித்திய முக்தர்களும் வைணவர்கள் உலக விதிகளின்படி ஜனன மரணத்திற்கு ஆளாவதில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பகவத்கீதையில் பகவானே குறிப்பிட்டிருப்பது போல அவரது பிறப்பு, லீலைகள், செயல்கள் எல்லாம் உன்னத மிக உயர்ந்ததாகும். அதே போல அவரது துணைவர்கள் பிறப்பும் லீலைகளும் செயல்களும் கூட உன்னதமானவையாகும். ஒருவன் தன்னை பகவான் கிருஷ்ணராக கருவது எவ்வாறு குற்றமாகுமோ அதே போல ஒருவன் தன்னை யசோதாகவோ நந்தகோபராகவோ அல்லது பகவானின் துணைவராகவோ கருதுவதும் கூட குற்றமாகும். அவர்கள் எல்லா உன்னதமானவர்கள், பந்தப்பட்ட உலகை கட்டுப்பட்டு உள்ள ஆத்மாக்கள் அல்லர் என்பதை நாம் எப்பொழுதும் நினைவு கொள்ள வேண்டும். கம்சனின் பகைவரான பகவான் கிருஷ்ணர் 64 உன்னத குணங்கள் உடையவராவார். அதே போல பகவானுடைய எப்பொழுதும் சேர்ந்திருக்கும் நித்திய முக்த ஆத்மாக்களும் எந்த விதமான ஐயத்திற்கும் இடமின்றி முதல் 55 உன்னத குணங்கள் உடையவர்களாவர் என்று விளக்கப்படுகின்றது. இந்த பக்தர்கள் முழுமுறு கடவுளின் பின்வரும் 5 உன்னத ரசங்களின் ஏதேனும் ஒன்றின் மூலம் தொடர்புடையவராக இருக்கின்றனர். அதாவது அவை சாந்தம், தாசியம், கீயம், சேசனம் மற்றும் திரங்கலம் அதாவது ஆகும். பகவானுடன் கொள்ளும் இத்தொடர்புகள் என்றும் நிலைத்திருப்பவை ஆகையினால் நித்திய சித்த பக்தர்கள் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை கடைபிடித்து உயர்நிலை அடைய தேவையில்லை. அவர்கள் பகவான் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யும் தகுதி
நித்தியமாக பெற்றிருக்கின்றனர். இந்த ஸ்லோகத்துல இந்த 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 உபநிஷங்கள்ல 23வது 24வது இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா படிச்சிருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவானுடைய பக்தர்கள் இப்ப நாமெல்லாம் வந்து 5 விதமான பகவான் கிட்ட உறவு கொள்றோம். பக்தர்கள் அப்பாவா நினைக்கிறோம், அம்மாவா நினைக்கிறோம், சகோதரன் நினைக்கிறோம், மனைவியா நினைக்கிறோம், கணவனா நினைக்கிறோம். எல்லா விதமான செயல்பாடு உறவுக்கு பகவான் காத்துக்கிட்டு தான் இருக்கிறார் இல்லைங்களா? இது ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் சொல்லப்பட்டிருக்கு, ஸ்ரீமத் பாகவதிலும் சொல்லப்பட்டிருக்கு, எல்லா வேதங்களையும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்டவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா பகவான் ஒரு ஒரு அவதாரம் கொடுக்கிறாரு இல்லைங்களா? அதாவது யோகமாயா சக்தி மூலியமாக ஒரு ஒரு அவதாரம் கொடுக்குறார். அவரை எப்பெல்லாம் அவதாரம் கொடுக்குறாரோ அப்பெல்லாம் அவருடைய சகாக்கள் எல்லாம் கூடவே வந்துருவாங்க, முன்னாடியே வந்துருவாங்க. இப்ப பலராம் ஐயா இங்க வந்து அவதாரம் கொடுத்த பேர் தான் பகவானே வரார் இல்லைங்களா? அதே மாதிரி அங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா பகவான் எப்பெல்லாம் அவதாரம் கொடுக்குறாளோ அப்பெல்லாம் வந்து முன்னாடியே அவர் சகாக்கள்லாம் வந்துருவாங்க, ரெடி ஆயிடுவாங்க, வந்துருப்பாங்க. அதே மாதிரி அவர் எப்போ அவதாரம் முடிச்சுட்டு கிளம்புறாரோ அதே மாதிரி அவங்களும் எல்லாமே மறைஞ்சிருவாங்க, காணா போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இறப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்பவே அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது, அப்படியே மறைஞ்சிருவாங்க. அந்த மாதிரி இது ஏன்னா இப்ப கணவனா பகவான்கிட்ட நான் கணவனா இருக்கணும், மனைவியா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா அதனாலதான் 16,108 மனைவிகள் இருக்காங்க. பிள்ளைகளும் பல பிள்ளைகள், நிறைய பிள்ளைகள் வளர்றாங்க. எல்லாம் பகவானுக்கு நான் பகவானை நான் தந்தையா எடுத்துக்கிறேன், நான் பகவானுக்கு எனக்கு மகனாக வரணும் அப்படிலாம் வேண்டுதல்தான். அது வந்து பிரம்மாவுடைய லீலையில பகவானுக்கு மகனாக கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பல ஆயிரம் தாய்களுக்கு மகனாகவே இருந்தார் அவர் கொஞ்ச நாள், ரொம்ப நாளைக்கு. அதாவது பிரம்மாவுடைய ஒரு ஒரு அது ஒரு கால நேரம் இருக்கு. அந்த கால நேரம் வரைக்குமே பகவானுடைய நம்ம இந்த இதுல நம்ம பூமியோட கால நேரத்துல பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 3 மாசம், குறைஞ்சது 3 மாசம், 3 மாசம் வரைக்குமே பகவான் வந்து அந்தந்த தாய்மார்களுக்கு மகனாவே இருந்தார். யசோத தாய் எப்படி ஆசைப்பட்டாங்களோ, தேவகி தாய் எப்படி ஆசைப்பட்டாங்களோ அதே மாதிரி அவங்களுக்கு மகனாகவே பகவானுக்கு அங்க இருந்தார், பணிவிடை பண்ணார். சோ இது மாதிரி அதுமே தந்தையாகவும் அதே மாதிரி இருந்திருக்கிறார், மகனாகவும் இருந்திருக்கிறார், மனைவியாக இருந்திருக்கிறார், கணவனாகவும் இருந்திருக்கிறார். இந்த மாதிரி லீலையெல்லாம் நிறைய பண்ணியிருக்கிறார் பகவான். ஹரே கிருஷ்ணா. சரி, 26வது அத்தியாயம் யாராவது படிக்கிறீங்களா? ஆஹா, மணி ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இப்ப படிச்சுட்டே இருப்பேன் நான். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய் கிருப சிந்து ஏவச பகனானா பாவனி வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஓம். நான் கவனிக்கல, டைம் ஆயிடுச்சு எனக்கு. 8:45 அங்க போய் ஆகணும். ஏதாவது டவுட்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. யாராவது படிச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் கொஞ்சம் நிறைய ஸ்டோரி எல்லாம் சொல்லலாம்னு பார்த்தேன். ஏன்னா படிச்சுட்டு நானே நெக்ஸ்ட் வீக்ல படிக்கலாமா? ஏன்னா நீங்க யாராவது படிச்சீங்கன்னா நான் அது அந்த கதைக்கு தகுந்த மாதிரி ஸ்டோரி எல்லாம் சொல்லலாம், ரெண்டாவது விளக்கமா நிறைய விஷயங்கள் பேசலாம். நானே படிச்சு சொல்லும் போது எனக்கு அந்த மைண்ட் வரமாட்டேன், மறந்துடுறேன். சரிக்காதான். ஹரே கிருஷ்ணா. நான் அடுத்த ட்ரிப் இவங்கள வர வைக்கிறேன், ரேவதி மாதாஜி வர வைக்கிறேன். அவங்க நல்லா படிப்பாங்க. படிக்கும்போது நம்ம சொல்லும் போது நிறைய விஷயங்கள் வரும். சரி, ஓகே, நம்ம அடுத்த வாரம் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு.